Hey guys, welcome to my channel Anusha Tamil. இன்னைக்கு dishwasher எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? நாங்கள் யூஸ் பண்ணுறது பாஷ் கம்பெனியோட dishwasher. இது வாங்கி கிட்டத்தட்ட 3 to 4 இயர்ஸ்க்கு மேலே ஆகுது. கோவிட் டைம் அப்போ தான் வாங்கியிருந்தோம். எங்கள் அம்மாவுக்கு இங்கே அடிக்கடி கோல்ட் ஆகிடுது, ஹொசூரில் கிளைமேட்டும் ரொம்ப ஜில்லுன்னு இருக்குது, தண்ணியில் கை வைக்க வேண்டாம் அப்படின்றதுக்காக இதை நாங்கள் வாங்கியிருந்தோம். இது நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாமா? இதில் 2 ரேக் கொடுத்துருப்பாங்க. லோவர் ரேக்கில் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கம்பிங்க நிறைய கொடுத்துருப்பாங்க. அதில் நம்ம பெரிய பெரிய பாத்திரம், அதுக்கப்புறம் சாப்பிட்ட பிளேட்ஸ் அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். நைட் எங்கள் வீட்டில் இட்லியும் சட்னியும், ஸோ அந்த இட்லி தட்டையும் நான் இதில் தான் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட்ட பிளேட்ஸையுமே இதிலே அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். மேலே இருக்க ரேக்கில் சின்ன சின்ன ஐட்டம்ஸ்லாம் வச்சுக்கலாம். அதாவது டீ கப்ஸு, கரண்டி, அப்புறம் சின்ன சின்ன தட்டு, ஸ்பூன்ஸ் அதெல்லாம் வச்சுக்கலாம். இதில் நம்ம செராமிக் ஐட்டம்ஸும், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், அது அப்புறம் கிளாஸ் அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். பிளாஸ்டிக்கு, அதுக்கப்புறம் லோ குவாலிட்டியில் இருக்க ஃபைபர் பிளேட்ஸு, ஸ்பூன்ஸு அதெல்லாம் யூஸ் பண்ணால் சீக்கிரமாக வீணாக போயிடும். அதே மாதிரி ரொம்ப லோ குவாலிட்டி இருக்க பிளாஸ்டிக்லாம் வச்சோன்னா உருகிடும். ஏன்னா 70 டிகிரிக்கு மேலே தண்ணி ஹீட் ஆகி இந்த பாத்திரத்தெல்லாம் வாஷ் பண்ணும் அப்படின்றதுனால அதெல்லாம் நம்ம வைக்கக்கூடாது. அதே மாதிரி சில்வர் ஐட்டம்ஸ், உட்டன் ஐட்டம்ஸும் வைக்கக்கூடாது. ஸோ இந்த கப்ஸு, அது மாதிரி இந்த சொம்பு, கிளாஸ் அதெல்லாம் வைக்கிறதுக்கு தனியாக அங்கே ஒரு கம்பி மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதில் நம்ம இது பண்ணி வச்சுக்கலாம். அப்புறம் ஸ்பூன்ஸு, ஃபோக்ஸ் வைக்கிறதுக்கும் இந்த மாதிரி சின்னதாக கம்பார்ட்மெண்ட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம பெண்ட் பண்ணிவிட்டு அதில் நம்ம ஸ்பூன்ஸு, ஃபோக்ஸ் அதெல்லாம் வச்சுக்கலாம். அப்புறம் இந்த கரண்டி, அப்புறம் டீ வடிகட்டி அதெல்லாம் உல்ட்டாவாக திருப்பி வைக்கணும். ஏன்னா அப்போ நம்ம வாஷ் பண்ணுற தண்ணி அதில் தங்காமல் இருக்கும். அதே மாதிரி கீழேருந்து மேலேருந்து வர தண்ணியும் அதில் பட்டு 2 சைடுமே நல்லா கிளியராக க்ளீன் ஆகிடும். ஸோ அதுக்காக இதை நம்ம இப்படி கவுத்து தான் வைக்கணும். இந்த டீ வடிகட்டிலாம் அடிக்கடி இந்த டீ தூள்லாம் உள்ளே போய் மாட்டிட்டு பிளாக்காக ஆகிடும் இல்லையா? ஸோ அதெல்லாம் இதில் ஆகவே ஆகாது. ரொம்ப க்ளீன் பண்ணி கொடுத்துரும். அப்புறம் இந்த ரேக்கில் நம்ம சின்ன சின்ன தட்டு, பாக்ஸோட மூடி அதெல்லாம் வைக்கிறதுக்கு இது மாதிரி சின்னதாக ஒரு ரேக் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி அதே ஆப்போசிட் சைடில் ஃபோல்டபிளில் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அது வேணும்னா நம்ம ஓப்பன் பண்ணி வச்சுட்டு அதில் சின்ன சின்ன பிளேட்ஸ் அண்ட் அந்த மூடிலாம் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுட்டும் நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். அந்த இடத்துல வேறு ஏதாவது பாத்திரம் கூட வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த தோசை கரண்டி அதெல்லாம் நம்ம எந்த ஆங்கிளில் வச்சாலுமே அது க்ளீன் ஆகிடும். மேல் ரேக்கில் வச்சதுக்கப்புறமா கீழ் ரேக்கில் இன்னும் கொஞ்சம் பெரிய பெரிய பாத்திரம்லாம் கீழ் ரேக்கில் வச்சுக்கலாம். நாங்கள் யூஸ்வலாக இன்றைக்கி பெரிய பாத்திரம் எதுவும் இல்லை. மற்ற நாள்லாம் இந்த பால் பாத்திரம், அதுக்கப்புறம் சாப்பாடு வடித்த பாத்திரம் அதெல்லாம் அதில் வைப்போம். இன்றைக்கி பாத்திரம் கம்மியாக இருக்குது அப்படின்றதுனால இந்த டிஃபன் பாக்ஸ்லாம் கீழ் ரேக்கில் வைக்கிறேன். அதெல்லாம் இது மாதிரி கவுத்து வச்சிடணும். எல்லா பாத்திரமே மோஸ்ட்லி கவுத்து தான் வைக்கணும். ரொம்ப சின்னதாக இருக்குது அப்படின்னா நம்ம அதில் மேலே வச்சுக்கலாம். மேலே நமக்கு அது ஃபிட் ஆகிடும். இதில் நம்மளோட மிக்ஸி ஜார்ஸுமே வச்சு வாஷ் பண்ணிக்கலாம். இதுவுமே கவுத்து வச்சு தான் வாஷ் பண்ணணும். அதே மாதிரி மிக்ஸியோட மூடியில் இந்த ரப்பர் மாதிரி ஒரு இது இருக்குது இல்லையா? ஸோ இதை நம்ம டிஷ்வாஷரில் வைக்கக்கூடாது. அதோட மூடியை நம்ம வாஷ் பண்ண போட்டுக்கலாம். பட் அந்த ரப்பர் மாதிரி இருக்க அந்த இது நம்ம இதில் வச்சு வாஷ் பண்ணக்கூடாது. ஸோ இதையுமே நம்ம மேல் ரேக்லேயே வச்சிடலாம். இப்போ எல்லாமே நம்ம ஓரளவுக்கு அரேஞ்ச் பண்ணியாச்சு. இப்போ எந்தெந்த திங்ஸ்லாம் வைக்கக்கூடாது அப்படின்னு பார்க்கலாமா? இந்த உட்டன் திங்ஸு, அதுக்கப்புறமா நான் சொன்னேன் இல்லையா மிக்ஸியோட அந்த ரப்பர் பேண்டு, அதுக்கப்புறமா நான்ஸ்டிக் பேன்ஸு, அதுக்கப்புறம் டப்பர் வேரு, சில்வர் பாத்திரம் அதெல்லாமே எதுவுமே வைக்கக்கூடாது. இதை டப்பர் வேர்லாம் வைக்கலாம். பட் ஒன்றா ரொம்ப சீக்கிரமாகவே அந்த பாத்திரம்லாம் வீணாக போயிடும். அதனால் மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணிடுறது பெஸ்ட்டு. அவ்வளோதான். எல்லா பாத்திரமும் அரேஞ்ச் பண்ணியாச்சு. இந்த சின்ன சின்ன பாத்திரங்கள்லாம் நம்ம தான் வாஷ் பண்ணி ஆகணும். வேறு ஆப்ஷன் இல்லை. இப்போ இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்க்கலாமா? இங்கே ஒரு நாப் இருக்குது இல்லையா? உள்ள அந்த இது மாதிரி இதை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா அதில் சால்ட் ஃபில் பண்ணி வைக்கிறது. அந்த சால்ட் எதுக்குன்னா நம்மளோட வாட்டர் ஹார்டான வாட்டராக இருக்குது அப்படின்னா அதை சாஃப்ட் ஆகிறதுக்காக. நாங்கள் டிஷ்வாஷிங் பவுடர் ஐஎஃபியோடது இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் கரண்ட்டாக. இதுக்கு முன்னாடி பாஷோடது ட்ரை பண்ணோம். அதுக்கு முன்னாடி வேறு ஒரு ப்ராடக்ட் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தோம். இதுவுமே நல்லா தான் இருக்குது. இப்போ நான் ஓப்பன் பண்ணி காட்டுறது ரின்சைடு ஊற்றி வைக்கிறது. இது லிக்விட் ஃபார்மில் இருக்கும். இதுவுமே 3 months to 2 months அந்த ரேஞ்சுக்கு வரும். எதுக்கு அப்படின்னா பாத்திரம்லாம் வாஷ் ஆனதுக்கப்புறம் அதில் தண்ணி எதுவும் இல்லாமல் ட்ரை ஆக்கி நல்லா பலன்னு பாத்திரம் ஆகிறதுக்காக அந்த ரின்சைடு ஸ்ப்ரே ஆகும் கடைசியாக. இதில் தான் நம்ம டிஷ்வாஷிங் பவுடர் போடணும். இந்த 2 லைன் வர வரைக்கும் போட்டோம்னாலே போதும். ஏன்னா நம்மளோட பாத்திரம் இப்போ மீடியமாக தான் பாத்திரம் போட்டிருக்கோம். ரொம்ப ஹெவியான லோடு போடலை, மீடியம் லோடுன்றதுனால இந்த 2 லைன் வரைக்கும் போட்டுட்டு இதை க்ளோஸ் பண்ணணும். க்ளோஸ் பண்ணும்போது ஒரு டிக் சவுண்ட் வந்துச்சுன்னா லாக் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி அர்த்தம். இப்போ நம்ம இதை லாக் பண்ணியாச்சு. லாக் பண்ணிவிட்டு இந்த டோரையும் க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை எப்படி ஆன் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாமா?
ஃபர்ஸ்ட்டு மெயின் ஸ்விட்ச் ஆன் பண்ணிக்கலாம். மெயின் ஸ்விட்ச் ஆன் பண்ணிவிட்டு இங்கே வந்து ஒரு பவர் பட்டன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த பவர் பட்டன் கிளிக் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து டிஸ்பிளேயில் நிறைய ஆப்ஷன்ஸ் காட்டும். இன்டென்சிவ் கடா, எக்ஸ்பிரஸ் ஸ்பார்க்கிள், ஆட்டோ, எக்கோ, குவிக்கு, ப்ரீ ரின்ஸ் அப்படின்னு எல்லாம் காட்டும். இன்டென்சிவ்ன்றது நம்ம நிறைய பாத்திரம் போட்டு ரொம்ப அழுக்காக இருக்குது அப்படின்னா அப்போ அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தான் ஒரு ஆப்ஷனுக்குமே ஒரு டைமிங் கொடுத்துருப்பாங்க. நம்ம போடுற லோடை பொறுத்து நம்ம அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம போட்டிருக்க லோடுக்கு வந்து எக்ஸ்பிரஸ் பார்க்கிலே கரெக்டாக இருக்கும் அப்படின்றதுனால நம்ம இப்போ அதை தான் செலக்ட் பண்ண போகிறோம். அண்ட் இதில் இன்னொரு ஆப்ஷன் இருக்குது. இங்கே பக்கத்தில் வந்து ஸ்டார்ட் அண்ட் ஹார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ அதை நம்ம கிளிக் பண்ணோன்னா டிஸ்பிளேல நமக்கு டைமிங்ஸ் காட்டும். இப்போ ஒரு 4 ஹவர்ஸ்க்கு அப்புறமா தான் எனக்கு வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா, இப்போ நம்ம நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம இதை வந்து ஒரு 5 ஹவர்ஸ்க்கு அப்புறம் அப்படின்னு செட் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம காலையில் எந்திரிக்கிறதுக்குள்ளே ஒரு 2 o'clock அந்த மாதிரி நைட்டில் வந்து அதுவே ஆட்டோமேட்டிக்காக ஸ்டார்ட் ஆகி அதுவே ரன் ஆகி எல்லாமே வாஷ் பண்ணிவிட்டு அதுவே ஆஃப் ஆகிடும். அண்ட் நம்ம காலையில் எந்திரிக்கும் போது ஒரு 7 மணி 8 மணி அந்த டைம்லலாம் அது ரெடியாக இருக்கும். நம்ம வந்து பாத்திரத்தை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பட்டன் கிளிக் பண்ணோன்னா ஸ்டார்ட் ஆகிடும். அண்ட் இப்போ நம்ம எக்ஸ்பிரஸ் பார்க்கில் கிளிக் பண்ணியாச்சு. அவ்வளோதான். இப்போ ஒரு 59 மினிட்ஸ் வெயிட் பண்ணோன்னா நம்மளோட பாத்திரம்லாம் வாஷ் ஆகி சூப்பராக ரெடி ஆகிடும். அண்ட் அதிரன் வந்து அது அட்டண்டன்ஸ் போகிறதுக்காக வந்தார். வந்துட்டு என்ன இந்த லைட் எரியுது அந்த லைட் எரியுது எல்லோரும் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தார். அவருக்கு எப்போ பார்த்தாலும் இந்த டிஷ்வாஷர் அவனுக்கு அது என்னன்னு தெரியாது. பட் வந்து அதை சும்மா தட்டி தட்டி பார்த்துட்டே இருப்பான், நோண்டிகிட்டே இருப்பான். இதை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது நைட் 10:30க்கு மேலே அப்படி இருந்தது. அண்ட் இது வாஷ் பண்ணி முடிஞ்சு நாங்கள் வந்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட 12:30 1 o'clock மேலே தான் வந்தோம். அதனால எல்லாமே ஆல்ரெடி வாஷ் பண்ணி முடிஞ்சு அது ஆஃப் ஆகிருந்துச்சு. நம்ம வாஷ் பண்ண உடனே வந்து ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா பயங்கர உள்ளேருந்து புகையாக கிளம்பும். அதே மாதிரி பயங்கர சூடாக இருக்கும், பாத்திரம்லாம் தொடவே முடியாது. பட் இப்போ எல்லாமே ஓரளவுக்கு நல்லா ஆறிடுச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அதில் தண்ணி எதுவுமே இருக்காது, நல்லா ட்ரையாக இருக்கும். அதே மாதிரி பளபளன்னு இருக்கும் எல்லா பாத்திரமுமே. நான் இப்போ மிக்சியை உங்களுக்கு வந்து காட்டுறேன், அது எப்படி வாஷ் பண்ணியிருக்கு அப்படின்னு நீங்களே பாருங்கள். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எல்லாமே சூப்பராக க்ளீனாக கழுவி கொடுத்துருக்கு. இதே மாதிரி தான் எல்லா பிளேட்ஸு, பவுல் எல்லாமே நல்லா கழுவி கொடுத்துருக்கு. அண்ட் இதில் என்ன ஒரே ஒரு ட்ராபேக் அப்படின்னா, ரொம்ப அடி பிடிச்ச பாத்திரம், தீஞ்சு போன ஐட்டம்ஸ் அதெல்லாம் உள்ளே வச்சோம் அப்படின்னா அது கழுவிடும். பட் இருந்தாலும் கரை அங்கங்கே லைட்டாக இருக்கும். அது நம்ம மறுபடியும் வாஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். மற்றபடி எல்லா பாத்திரமும் சூப்பராக கழுவி கொடுத்துரும். அண்ட் இப்படி தான் எங்கள் வீட்டு டிஷ்வாஷரை நாங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஹோப் உங்கள் எல்லாருக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் மறக்காமல் பண்ணிவிடுங்க. அண்ட் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஹாப்பி மாமி, ஹாப்பி பேபி, பாய்.